இன்றைய வேகமான உலகில் உண்மையான அமைதி நம் வீட்டு வாசலுக்கு வெளியே இயற்கையின் மடியில் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடுகிறோம். இயற்கை வெறும் ஒரு காட்சி அல்ல, அது ஒரு சிகிச்சை மையம். ஆராய்ச்சிகள் சொல்வது என்னவென்றால், இயற்கையில் சில நிமிடங்கள் செலவிடுவது கூட மன அழுத்தத்தை குறைத்து கவலை உணர்வை அடக்கி மனநிலையை மேம்படுத்தும். பறவைகளின் மெல்லிய கீச்சொலியும் மரங்களின் நிழல் தரும் அமைதியும் நம் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்துகின்றன. இது வாழ்க்கையின் குழப்பங்களில் இருந்து நமக்கு ஒரு தற்காலிகமான அமைதியை தருகிறது.